John Keats பார்த்தோம் அப்படின்னா he was born in the year 1795 and he died on 23rd of February 1821. இவரும் வந்து ஒன் ஆஃப் த ஃபேமஸ் ரொமான்டிக் poets of English literature. இவரோட போயம்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஓ டு நைட்டிங்கேல், ஸ்லீப் அண்ட் பொயட்ரி, ஆன் ஃபர்ஸ்ட் லுக்கிங் இன் டு சாப்மன்ஸ் ஹோமா, இதெல்லாம் இவரோட ஃபேமஸான போயம். அண்ட் எப்படி வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தும் கால்ரிட்ஜும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸோ அது மாதிரி கீட்ஸும் ஷெல்லியும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இன்ஃபேக்ட் கீட்ஸ் இறந்ததுக்கு நம்ம அடோனிஸ் எல்லாம் வந்து எழுதினாரு நம்ம ஷெல்லி. சரிங்களா, ஷெல்லி வந்து கீட்ஸ்க்காக அடோனிஸ் அப்படின்ற எழுதியெல்லாம் எழுதினாரு. அவரோட ஃபியூனரலில் வந்து பார்த்தோம்னா அவ்வளோ டிஸ்கிரைப் பண்ணி எழுதியிருப்பாரு. ஸோ இப்போ இந்த இவரோட போயமில் ஃபேமஸான போயம், கீட்ஸோட ஃபேமஸான போயம் பார்த்தோம்னா த ஈவ் ஆஃப் செயின்ட் ஆக்னஸு, இசபெல்லா, லாபெல்லா டேம் சயின்ஸ் மர்சி, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான போயம். நார்மலாக வந்து ஏன் இந்த ஆத்தரோட போயம்லாம் ஒர்க்கெல்லாம் தர்றேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட ஃபர்ஸ்ட் யூனிட்ல ஒவ்வொரு ஏஜை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏஜ் ஆஃப் சாசா, ஏஜ் ஆஃப் ட்ரைடன், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த ஏஜில் இருக்க ரைட்டர்ஸோட ஒர்க் எல்லாம் வந்து கேட்பாங்க, யார் இந்த ஒர்க் எழுதுனாங்க அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு ரைட்டரோட ஒர்க்கையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா, ஸோ ரொம்ப செலக்டிவ் ஒர்க் தான் நான் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷனில் கொடுக்குறேன். அந்த செலக்டிவ் ஒர்க்கு நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சரிங்களா, ஸோ கீட்ஸோட ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா 6 great words: Ode to Autumn, Ode to Psyche, Ode on a Grecian Urn, Ode to Nightingale, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. எஸ்பெஷலி ஸ்வின்பர்ன் வந்து என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்காவில் சொல்லும்போது ஓட் டு நைட்டிங்கேல் இந்த போயம் பற்றி என்ன சொல்கிறாருன்னா, ஏசி ஸ்வின்பர்ன் என்ன சொல்கிறாருன்னா, ஒன் ஆஃப் த ஃபைனல் மாஸ்டர் பீசஸ் ஆஃப் ஹியூமன் ஒர்க் இன் ஆல் டைம் அண்ட் ஃபார் ஆல் ஏஜஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி வில்ஃப்ரெட் ஓவனும் கீட்ஸை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, ரிமைன் த மியூஸ் ஆஃப் போயட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து இவரை பயங்கரமாக புகழ்கிறாங்க. அண்ட் இந்த 6 வேர்ட்ஸை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கீட்ஸ் வந்து லெட்டர்ஸ் நிறைய எழுதுறாரு. சரிங்களா, அந்த லெட்டர்ஸ்லாம் கீட்ஸ் இறந்ததுக்கப்புறம் பப்ளிஷ் ஆகுது. அந்த லெட்டர்ஸில் பார்த்தோம்னா பயங்கரமான கிரிட்டிக்கலான ரைட்டிங்ஸ்லாம் நிறைய எழுதுறாரு. ஸோ இன்ஃபேக்ட் பிஜிடிஆர்பியில் கீட்ஸோட லெட்டர்ஸ் வந்து ஒன் ஆஃப் த சிலபஸில் ஒன் ஆஃப் த டாபிக்ஸாக இருந்தது. ஸோ அந்த லெட்டரில் தான் அவர் கீட்ஸோட லெட்டரில் இவர் சொன்ன இம்பார்ட்டண்ட்டான சில ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்தோம் அப்படின்னா, நெகட்டிவ் கேப்பபிலிட்டி, மைண்ட் இஸ் அ மேன்ஷன் ஆஃப் மெனி அப்பார்ட்மெண்ட்ஸு, அதே மாதிரி கிமிலியான் போய்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டண்ட்டான டேர்ம்ஸ் எல்லாம் இவர் ரெஃபர் பண்ணுறாரு. ஸோ கீட்ஸோட 6 வேர்ட்ஸில் நம்ம பார்க்க போகிற ஓட் டு நைட்டிங்கேலும் ஒன் ஆஃப் த வேர்ட்ஸ். ஒன் ஆஃப் த வேர்ட்ஸ்ன்றது இந்த 6 வேர்ட்ஸ்லேயே ரொம்ப ஃபேமஸான ஓடு எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஓட் டு நைட்டிங்கேல் தான். இவரோட இந்த 6 வேர்ட்ஸில் மற்ற வேர்ட்ஸ்லாம் ஓடெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓட் ஆன் அ கிரீஷியன் ஏர்ன், ஓட் ஆன் இண்டலன்ஸ், ஓட் ஆன் மெலன்கலி, ஓட் டு நைட்டிங்கேல், ஓட் டு சைக்கி, ஓடு டு ஆட்டம். சரிங்களா, ஸோ இதெல்லாம் 6 வேர்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் சார்ல்ஸ் பேட்டர்சன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓட் ஆன் அ கிரீஷியன் சொல்லும்போது கிரேட்டஸ்ட் 1819 வேர்ட் ஆஃப் கீட்ஸ் அப்படின்னு சார்ல்ஸ் பேட்டர்சன் சொல்கிறாரு. பட் ஸ்வின்பர்ன் என்ன சொல்கிறாருன்னா, ஓட் டு நைட்டிங்கேல் அவர் புகழ்கிறார். சரிங்களா, ஸோ ஓட் டு நைட்டிங்கேலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இதில் நிறச்சி வச்சுருக்காரு அப்படின்றாரு. ஸோ இந்த ஓட் டு நைட்டிங்கேலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து இந்த ஓட் டு நைட்டிங்கேலை 1890 பப்ளிஷ் பண்ணுறாரு. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ரியேட்டிவிட்டி, கம்போசிஷன் எல்லாமே ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு. அந்த நைட்டிங்கேலோட சாங் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பயங்கரமான விவிட் டிஸ்கிரிப்ஷன்லாம் கொடுத்துருக்காரு. அந்த நைட்டிங்கேலோட சாங்கை ஹெம்லாக்கோடவும் அந்த நைட்டிங்கேல் பேர்டு இருக்க அந்த ஃபாரஸ்ட் எல்லாமே பயங்கரமான கம்பேரிசன் இங்கே கொண்டு வந்திருக்காரு. இதில் பார்த்தோம் ஓட் டு நைட்டிங்கேலில் பார்த்தோம் அப்படின்னா இட் ஹாஸ் 8 ஸ்டான்சஸ், 80 லைன்ஸ். சரிங்களா, ஸோ ஓட் டு நைட்டிங்கேலு, டு லார்ட் பைரன், லாபெல்லா டேம் சான்ஸ் மர்சி. லாபெல்லா டேம் சான்ஸ் மர்சினா பியூட்டிஃபுல் கேர்ள் வித்தவுட் ஹார்ட், வித்தவுட் மர்சி அப்படின்னு அர்த்தம். ஓட் ஆன் மெலன்கலி, இந்த மாதிரி எல்லா ஃபேமஸான போயம்ஸ் நிறைய எழுதியிருக்காரு. ஓட் டு ஆட்டம், ஆன் சீயிங் த எல்ஜின் மார்பிள்ஸ், பிரைட் ஸ்டார் வுட் ஐ வேர் ஸ்டெட்ஃபாஸ்ட் ஆஸ் தவ் ஆர்ட், இதெல்லாம் இவரோட போயம்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஓட் டு நைட்டிங்கேல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்படி
கால்ரிஜோட குப்லகான் டியூ டு ஓபியமோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இருக்குல்ல, அதே மாதிரி தான் இவரும் ஓபியம் சாப்பிட்டு இந்த ஃபர்ஸ்ட் லைன்லேயே ஆரம்பிப்பார். ட்ரௌசி நம்னஸ்னாலாம் ஆரம்பிப்பார். சரிங்களா? ஸோ அந்த ஓபியமோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இந்த போயம் எழுதுறாரு. இன்ஃபேக்ட் அவரோட 23rd இயரில் இந்த போயம் எழுதுறாரு. 25 இயர்ஸ்லேயே கீட்ஸ் இறந்துடுறாரு அட் த ஏஜ் ஆஃப் 25. சரிங்களா? டியூ டு டியூபர்குலோசிஸ். அதே மாதிரி இந்த போயம் எழுதுறதுக்கு ரீசன் என்னன்னா, அண்ணன் இறந்த சோகம், அண்ணனும் டியூபர்குலோசிஸ்ல இறந்துடுறாரு. அந்த சோகத்தினால அவர் இந்த போயம் வந்து எழுதுறாரு. சரிங்களா? ஸோ ஓபிஎம் சாப்பிட்டுட்டு அப்படியே அவரோட ஆர்ம் சேர்ல உட்காந்துருக்கும் போது இந்த போயம், அந்த நைட்டிங்கேலோட பேர்டோட சவுண்டு கேட்குது. உடனே இந்த போயம் எழுதுறாரு. ஃபர்ஸ்ட் லைனே பாருங்க, இப்படி ஆரம்பிக்கிறார். மை ஹார்ட் ஏக்ஸ், நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி பாரமா இருக்கு. எதனால? அண்ட் ட்ரௌசி நம்னஸ் பெயின்ஸ், உடம்பெல்லாம் மரத்து போயிருக்கு. ட்ரௌசி நம்னஸா இருக்கு, அப்படியே தூக்கம், கண் அப்படியே கண்ணை சொருகுதான். எதனால கண்ணை சொருகுதான்? டயர்ட்னாலயா? பிகாஸ் ஆஃப் த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த ஓபியம். மை சென்ஸ், எஸ், மை சென்ஸ் ஆஸ் தோ ஆஃப் ஹெம்லாக். சரிங்களா? ஹெம்லாக் ஐ ஹேட் ட்ராங்க். ஹெம்லாக்னா என்னதுங்க? ஹெம்லாக்னா கிட்டத்தட்ட அந்த பாய்சன் மாதிரியானது. ஸோ அந்த ஹெம்லாக் நான் குடிச்ச மாதிரி இருக்கு, அப்படியே கண்ணெல்லாம் சொருகுது, உடம்பெல்லாம் வந்து ட்ரௌசி நம்னஸாக மாறிடுச்சு. ஆர் எம்டிடு சம் டல் ஓபியேட் டு ட்ரெயின்ஸ். ஹெம்லாக் குடிச்ச மாதிரி இருக்கு, அதே மாதிரி ஓபியம் சாப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு. ஓகே. ஸோ ஹெம்லாக்னா என்னதுங்க? ஹெம்லாக்னா பயங்கர அந்த பாய்சனஸான ஒரு பிளான்ட்லேருந்து எடுத்த பாய்சன் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, கண்ணெல்லாம் அப்படியே சொருகுது, ட்ரௌசி நம்னஸ் ஆகுது. அதே மாதிரி ஓபியம் சாப்பிட்டதுனால இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருங்க? 1 minute past the lethe waters had sunk. லெத்தேனா என்னதுங்க? லெத்தே அப்படின்றது ரிவர் ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ். லெத்தேன்றது ரிவர் ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ். ஸோ லெத்தே ரிவரில் அப்படியே ஒரு நிமிஷம் அப்படி கடந்து போனால் எல்லாமே எப்படி மறந்து போகும், அதே மாதிரி எனக்கு எல்லா நினைவுகளும் மறந்துட்டு இருக்கு. இட் இஸ் நாட் த்ரூ என்வி ஆஃப் தை ஹாப்பி லார்ட், பட் பீயிங் டூ ஹாப்பி இன் தைன் ஹாப்பினஸ் தட் தவ் லைட் விங்டு ட்ரையாண்ட் ஆஃப் ட்ரீஸ். ஸோ இப்போ அந்த ஓபியம் சாப்பிட்டுட்டு அப்படியே கண்ணெல்லாம் வந்து அப்படியே கண்ணு இதாகுது. அப்போ வந்து அந்த இவரோட நினைவுகள் அப்படியே இதுக்குள்ள பயணம் பண்ணி போகுதுங்களாம். எதுக்குள்ள? மலைப்பாங்கான ஒரு மரங்கள் நிறைந்த இடத்துல பயணம் பண்ணி போகுது. அப்போ அந்த நைட்டிங்கேல் பறவையோட சவுண்டு கேட்குதாம். இன் சம் மெலோடியஸ் பிளாட் ஆஃப் பீச் அண்ட் கிரீன் அண்ட் ஷேடோ நம்பர்லெஸ், சிங்கிள் ஆஃப் சம்மர் இன் ஃபுல் த்ரோட்டட் ஈஸ். ஸோ அந்த நைட்டிங்கேலோட சவுண்டு கேட்குதான். பயங்கர ஃபுல் த்ரோட்டில் அந்த பேர்டு வந்து பாடுதான். சரிங்களா? ஃபுல் த்ரோட்டட் ஈஸில் அந்த பேர்டோட சாங் இருக்கு. ஸோ அந்த பேர்ட் வந்து நைட்டிங்கேல் சிங்ஸ் த மியூசிக் ஆஃப் சம்மர் ஃப்ரம் அமிட் த ட்ரீஸ்க்கு மத்தியில் அந்த பறவை பாடுது அப்படின்றாங்க. இந்த பறவை பாடுறது எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படி இருக்குன்னா அந்த ஒயினோட டேஸ்ட் மாதிரி அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி எப்படி பாருங்க, ஓ ஃபார் அ ட்ரவுட் ஆஃப் விண்டேஜ் தட் ஹேட் பீன் கூல்ட் அ லாங் ஏஜ் இன் டீப் டிவெல்ட் எர்த். அதாவது அந்த ஒரு வைனை வந்து கூலான ஒரு பிளேஸ்ல வச்சிருந்தா எவ்வளோ நல்லா டேஸ்டா மாறி இருக்கும். அது எப்படி கற்பனை பண்றாரு பாருங்க. வைனை நல்ல டீப் டார்க்கான ஃபாரஸ்ட் நிறைஞ்ச ஒரு இடத்துல ரொம்ப நாளாக அது வச்சிருந்தா எப்படி நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்கான் இந்த பறவையோட சாங். அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த வைன் குடிச்சா ரொம்ப நாள் ஒரு குளிர்ச்சியான பகுதியில் புதைச்சி வச்சிருந்த ஒரு வைன் எடுத்து குடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கான். டேஸ்டிங் ஆஃப் ஃப்ளோரா த கண்ட்ரி கிரீன். ஃப்ளோரானா என்னதுங்க? பூச்செடியெல்லாம் பூத்து கிடக்குது. ஒரு கிராமத்து பக்கத்துல ஃபுல்லா பசுமையா இருக்கு, பூக்கள்லாம் பூத்து கிடந்ததுன்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்கான். டான்ஸ் அண்ட் ப்ரொவென்ஷியல் சாங் சன்பர்ட் மிர்த்னா ஹாப்பினஸ். ஸோ எல்லாமே அந்த சன்னு, டான்ஸு, ப்ரொவென்ஷியல் சாங் கிராமத்து பாட்டு. ஓ ஃபார் அ பிரேக்கர் ஃபுல் ஆஃப் வார்ம் சவுத், ஃபுல் ஆஃப் த ட்ரூ பிளஷ்ஃபுல் ஹிப்போக்ரேன்
with beaded bubbles winking at the brim and purple stained mouth, that I might drink and leave the world unseen, and with thee fade away into the forest dim. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த பேர்டோட சாங் இது பண்ணிட்டு இருக்கும்போது தன்னையே மறந்து இப்போ அந்த காட்டுக்குள்ள போன மாதிரி போயிடுறாராம். சரிங்களா? ஸோ இப்போ இருக்கிற இடத்த விட்டுட்டு இப்போ எங்க போயிடுறாரு? ஹிப்போக்ரைனுக்கு உள்ள என்டர் ஆயிட்டார். போன இதுல லித்தே பத்தி சொன்னார். லித்தேன்றது ரிவர் ஆஃப் ஃபர்கெட்ஃபுல்னஸ். இப்போ ஹிப்போக்ரைன் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிப்போக்ரைன் அப்படின்றது ஒரு மவுண்டன், சாரி ஒரு ஃபவுண்டன். அந்த ஃபவுண்டன் எங்க இருக்கான்? மவுண்ட் ஹெலிகான்ல இருக்கான். ஸோ மவுண்ட் ஹெலிகான்னா கடவுள் அங்க சொர்க்கத்துல இருக்க மவுண்டன். ஸோ அங்க இருக்கிற ஒரு மவுண்டன், ஒரு ஃபவுண்டனோட பேர் தான் ஹிப்போக்ரைன். இது வந்து கிரீக் மித்தாலஜில இருக்க மவுண்டன், சாரி ஃபவுண்டன். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா அந்த ஃபவுண்டன் நீரோடை இருக்க மாதிரி அந்த மாதிரி அழகாக வந்து அந்த நைட்டிங்கேலோட சாங் கேட்ட உடனே அவர் இங்கே போயிடுறாரு. இந்த டீப்பான ஃபாரஸ்டில் ஹிப்போக்ரைன் இருக்க மவுண்டனில் அங்கே ஃபுல்லாக பூக்களாக இருக்கான். அதே மாதிரி அந்த நைட்டிங்கேலோட சாங் எப்போ இருக்கான்? விண்டேஜ் மாதிரி அவ்வளோ நல்லா இருக்கான். ஃப்ளோரா பார்க்குற மாதிரி இருக்கான். அதே மாதிரி அந்த பிளேஸ் ஃபுல்லாகவே பர்பிளாக இருக்குது, எல்லாமே ஹாப்பினஸ் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அந்த நைட்டிங்கேலோட பாட்டை கேட்டுட்டு இருக்கும் போதே இவர் இப்போ எங்க இல்லை, அவரோட ப்ரெசன்ட் ஸ்டேட்ல இல்லை, அந்த ட்ரீமுக்குள்ள மூழ்க ஆரம்பிச்சிடுறாரு அப்படின்றாரு. ஃபேடு ஃபார் அவே டிசால்வ் அண்ட் குவைட் ஃபர்கெட் what though among the leaves has never known the weariness, the fever, the fret, here where men sit and hear each other groan, where palsy shakes a few sad lost grey hairs, where youth grows pale and spectre thin and dies, where but to think is to be full of sorrow and leaden eye despair, where beauty cannot keep her lustrous eye, or new love pine at them beyond tomorrow. ஸோ இதில் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மவுண்டனுக்குள்ள மூழ்கினதுக்கு அப்புறம் அந்த இயற்கைக்குள்ள ஆக்சுவலாக இமேஜினேஷன்லேயே போறாரு, கற்பனைக்குள்ளே போறாரு ஒரு இடத்துல. அங்கே போனதுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவரோட டிசையர்லாம் ஃபேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவரு எப்படி அவரோட டிசையர்லாம் ஃபேட் ஆயிடுச்சோ அதே மாதிரி அவரோட ட்ரபுளும் வந்து ஃபேட் ஆகணும். சரிங்களா? அதே மாதிரி இவர் மனசு உடம்பெல்லாம் பயங்கர வலி, டியூபர்குலோசிஸ் இவருக்கும். சரிங்களா? ஸோ டயர்டாக இருக்குது, ஃபீவராக இருக்குது, எனக்கு எல்லாமே மறந்து போகணும். அந்த நைட்டிங்கேலோட பேர்டோட சாங் கேட்கும்போது எல்லாமே மறந்து போகிற மாதிரி எனக்கு உடம்புல இருக்க எல்லா பிரச்சனையும், என்னோட வேரினஸ், டயர்டு, ஃபீவரு, ஃப்ரெட்டு எல்லாமே மறந்து போயிடணும். நான் இந்த ஹியூமன் லைஃப்பில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே சேட்னஸ்ஸு எல்லாமே பேலாக மாறிடணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ யூத் க்ரோஸ் பேல், spectre thin and dies, and beauty cannot keep her lustrous eyes. ஸோ எல்லாமே இந்த நைட்டிங்கேலோட சாங் கேட்டோன்னே எல்லாமே அப்படியே அமைதியாக மாறிடணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த ஸ்டான்ஸால அவே அவே ஃபார் ஐ வில் ஃப்ளை டு தி, நான் உங்ககிட்ட பறந்து வர்றேன். நைட்டிங்கேல் பறந்து போதான், நானும் உங்ககிட்ட பறந்து போகிறேன். நோ சேரிட்டர் டு பேச்சஸ் அண்ட் ஹிஸ் பார்ட்ஸ் பட் on the viewless wings of poesy. poesyனா poetry வந்து விங் இல்லாமல் பறந்து வருதான். wingless viewless wings of poesy. poetryயோட விங்ஸ் எப்படி இருக்கான்? பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கான். அதே மாதிரி பேச்சஸோட கம்பேர் பண்ணுறாரு. சேரியட் ஆஃப் பேச்சஸ், நாட் சேரிட்டட் பை பேச்சஸ் அண்ட் இஸ் பார்ட்ஸ். பேச்சஸ்னு யாருங்க? காட் ஆஃப் வைன். ஸோ அவரோட பார்ட்ஸ், லெப்பர்ட்ஸ்லாம் எப்படி வேகமாக போதோ அது மாதிரி இவர் அவ்வளோ அப்படியே இன்டாக்சிகேஷன் மோடில் இருக்காராம். ஐ ஃப்ளை டு தி, நானும் உங்க கூடயே பறந்து வந்துடுறேன். லைக் அ சேரியட் பை பேச்சஸ் அண்ட் இஸ் பார்ட்ஸ் பட் ஆன் த வியூலெஸ் விங்ஸ் ஆஃப் poesy தோ டல் பிரெயின் பர்ப்ளெக்ஸ் அண்ட் ரிட்டார்ட்ஸ். ஆனால் இவரோட பிரெயின் வந்து டல்லாக மாறுதான். எதனால? அந்த ஓபியம்னால, ஓபியமோட இன்ஃப்ளூயன்ஸ்னால.
Already with you, tender is the night, and happily the queen moon is on her throne. இப்போ நைட் ஆகிட்டே இருக்கு, மூன் வந்து அப்படியே ஸ்கையை ரீச் ஆகிட்டு இருக்கு. கிளஸ்டர்ட் அரவுண்ட் பை ஆல் ஹர் ஸ்டாரி ஃபேஸ். மூணு சுற்றி என்ன இருக்கு, அப்படியே ஃபுல்லாக ஸ்டாராக சுற்றி இருக்கான். பட் ஹியர் தெர் இஸ் நோ லைட், லைட்டே இல்லை. மூணு இருக்கு, மூணு சுற்றி ஸ்டார்ஸ் இருக்கு. நைட்டிங்கேல் ஈவினிங் ஆகிட்டு இருக்கு. நைட்டிங்கேல் வந்து பறந்து போக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ பறந்து போகாதே, நானும் உங்க கூடயே பறந்து வரேன் அப்படின்லாம் கேட்குறாரு. பட் ஹியர் தெர் இஸ் நோ லைட், சே வாட் ஃப்ரம் ஹெவன் இஸ் வித் breezes blown through verdurous glooms and winding moosey ways. ஸோ அந்த டைமில் நல்ல அருமையான ப்ரீஸ், விண்டி ப்ரீஸ் எல்லாம் வந்து அடிக்குது அப்படின்னு சொல்கிறாரு 4th ஸ்டான்ஸால. 5th ஸ்டான்ஸால பார்த்தோம் அப்படின்னா, that I cannot see what flowers are at my feet. என் கீழே இருக்க ஃப்ளவர்ஸ்லாம் எனக்கு தெரியல. nor what soft incense hangs upon the boughs. மரத்தில் இருக்க ஃப்ளவர்ஸும் என்ன வாசம் அப்படின்னு எல்லாம் இது பண்ண முடியல. பட் இந்த எம்பாம்டு டார்க்னஸ், ரொம்ப கருகும்னு இருக்கான். எஸ் ஈச் ஸ்வீட், இந்த கருகும் ரொம்ப இருட்டா இருக்கு. ஆனா இந்த இருட்டிலேயே அவர்னால என்ன பண்ண முடியுது, என்னென்ன மரம், என்னென்ன ஃப்ரூட்ஸ், என்னென்ன ஃப்ளவர்ஸ் எவ்வளோ அழகா இருக்குன்றதான் அவரால் பார்க்க முடியுதான். வேர் வித் த சென்சிபிள் மந்த் எண்டோஸ் the grass, the thickest, the fruit tree, wild, white hawthorn, pastoral eglantine, இந்த மாதிரிலாம் இருக்கான். ஹாத்ரோன் இருக்கான், எக்லான்டைன் இருக்கான். அதே மாதிரி வயலட் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கு, வயலட் கலர் லீவ்ஸ்லாம் இருக்கு. கவர்டு வயலட் கலர் ஃப்ளவர்ஸ்லாம் இட் இஸ் கவர்டு வித் லீவ்ஸ். மிட்மே வந்து மிட்மேல இந்த எல்லாமே வந்து ரொம்ப நல்லா ரைப்பாக இந்த எல்லா ஃப்ளவர்ஸும் இருக்குது அப்படின்றாங்க. And coming musk rose full of dewy wine, murmurous haunt of flies on summer eve. So summer eveல ஃப்ளைஸ் எல்லாம் பறக்குது. அதே மாதிரி மஸ்கு ரோஸோட ஸ்மெல்லு இதெல்லாமே இருக்கு அப்படின்றாங்க. ஸோ அந்த பேர்டு பாடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இவர் ஆம் சேர்ல இவரும் உட்காந்துக்கிட்டே இதெல்லாம் அப்படியே ரசிச்சுட்டு இருக்கார். இப்போ ஃப்ளவர்ஸ் எல்லாம் பார்க்க முடியலையா, பட் அந்த ஃப்ளவர்ஸோட ஸ்மெல்லெல்லாம் இவருக்கு ரொம்ப அழகா இருக்கான் அப்படின்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த ஸ்டான்ஸால பார்த்தோம்னா டார்க்லிங், இருட்டாகிக்கிட்டே போகுது, டைம் ஆகிக்கிட்டே போகுது, டார்க்கா இருக்கு இப்பயும். ஆனால் அந்த நைட்டிங்கேலோட சவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கான். அண்ட் ஃபார் மெனி அ டைம் ஐ ஹாவ் பீன் ஹாஃப் இன் லவ் வித் ஈஸ்ஃபுல் டெத். அப்படியே டெத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கு. இந்த சாங் நைட்டிங்கேலோட வாய்ஸை கேட்டுக்கிட்டே அப்படியே டெத்தை நோக்கி நகர்ந்துக்கிட்டே இருக்கேன். கால்டு ஹிம் சாஃப்ட் நேம்ஸ் இன் மெனி அம்யூஸ்டு ரைம். அந்த நைட்டிங்கேல் அப்படியே ரைமிங்காக பாட்டு பாடிட்டு இருக்கான். டு டேக் இன் டு த ஏர் மை குவைட் பிரீத் நவ் மோர் தென் எவர் சீம்ஸ் இட் ரிச் டு டை. இப்போ இந்த நைட்டிங்கேலோட சாங் கேட்கும்போது எனக்கு இன்னும் சாகிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே செத்தா நல்லா இருக்கும் அப்படின்றாரு. Now more than ever seems it rich to die, to seize upon the midnight with no pain. இப்போ இந்த பறவை பாடிக்கிட்டே இருக்குன்னா இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே நான் சாகலாம் அப்படின்னு அவர் சொல்றாராம். மிட் நைட் வரைக்கும் அப்படியே பாடிக்கிட்டே இருந்ததுன்னா அப்படியே நான் தூங்கிக்கிட்டே இருப்பேன், அப்படியே அந்த பறவையோட சாங்ல மூழ்கிடுவேன் அப்படின்றாரு. While thou art pouring forth thy soul abroad in such an ecstasy, அவ்வளோ நல்லா இருக்கான், அவ்வளோ சந்தோஷமா இருக்கான். Still wouldst thou sing and I have ears in vain to thy high requiem become so sad. So become a sword. ஸோ இந்த பறவையோட சவுண்ட் வந்து என்ன ஆகுது, பறவையோட சவுண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு ஷேப்பை வந்து கொடுக்குது. சாட்னா பிகம் அ சாட். நான் அந்த பறவையாக மாறி உருவம் இல்லாத ஒரு மனுஷனாக மாறி இந்த பறவை கூடவே பயணம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. அதே மாதிரி ரெக்வியமாகவும் இருக்குது. இந்த பறவையோட சாங் வந்து எப்படி இருக்குங்களா, இவருக்கு அப்படியே அமைதியாக இறந்தவங்களுக்கு எப்படி பாடுவாங்களா அந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கான். அப்படியே நம்ம இந்த இறந்தவங்களுக்குலாம் பாடுவாங்க இல்லையா, அதுதான் ரெக்வியம். ஸோ இந்த பறவை பாடுறது இறந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே ஒன்றா நின்று ஒரு பெரிய மாசா வந்து பாடுவாங்க இல்லையா,
அந்த மாதிரி இப்போ இந்த பேர்டோட சாங் வந்து எனக்கு ஒரு ரெக்யூஎம் மாதிரி இருக்கான், ஹை ரெக்யூஎம் மாதிரி இருக்கான். அதுவும் கரெக்டாக நான் வந்து இப்போ சாட்னா ரெக்டாங்குலர் அந்த இடத்துல நான் போய் இருக்கிற மாதிரி, அதாவது நம்ம காஃபின்ல போய் இருக்கிற மாதிரி அந்த சாங் வந்து இருக்கு அப்படின்றாங்க. அடுத்தது மறுபடியும் இப்போ என்ன சொல்றாரு, தௌ வாஸ் நாட் born for death immortal bird. நான் வேணா இறப்பேன், நான் கண்டிப்பா ஐ எம் மார்டல் பீயிங், ஐ வில் டை, பட் உன்னுடைய சாங் எப்பயுமே சாகவே சாகாது, சாகாத வரம் பெற்ற பறவையே, இம்மார்டல் பேர்டே, நோ ஹங்க்ரி ஜென்ரேஷன் ட்ரெட் தி டவுன். ஹங்க்ரி ஜென்ரேஷன், பறவைகளை வேட்டையாடுவாங்களா அந்த மாதிரி உன்னை யாருமே வேட்டையாட மாட்டாங்க. ஏன்னா உன்னோட வாய்ஸை கேட்டு கேட்டு ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்களே ஒழிய உன்னை யாரும் வேட்டையாட மாட்டாங்க. த வாய்ஸ் ஐ ஹியர் திஸ் பாசிங் நைட் வாஸ் ஹர்ட் இன் ஏன்ஷியன்ட் டேஸ் பை எம்பரர்ஸ் அண்ட் கிளவுன். இப்போ இந்த பறவை பாடுறது உன்னுடைய பாட்டை பெரிய பெரிய எம்பரர்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க, கிளவுன்ஸ்லாம் கேட்டிருப்பாங்க, த்ரூ த சேட் ஹார்ட் ஆஃப் ரூத். சரிங்களா? ஸோ ரூத் ஹோம் சிக்காக இருக்கும்போது, ரூத்ன்றது ஒரு ஏன்ஷியன் கேரக்டர். சரிங்களா? ஸோ ரூத் வந்து சோகமாக இருக்கும்போது உன்னோட பாட்டை ரூத்தும் கேட்டிருப்பாரு, ஸோ அவரும் உன்னோட பாட்டை கேட்டிருப்பாரு. ஷீ ஸ்டுட் இன் டியர்ஸ் அமிட் த ஏலியன் கான். ஸோ அவரு ரூத்னால வீட்டுக்கு வர முடியாமல் இருக்கும்போது அவரு என்ன பண்ணியிருப்பாரு, உன்னோட சாங்கை கேட்டுட்டு அப்படியே அழுதுகிட்டு நின்றுருப்பாரு. ரூத்னா இப்போ லேடியாட் இருக்கு. த சேம் தட் ஆஃபன் டைம்ஸ் ஹேத் சார்ம்டு மேஜிக் கேசமென்ஸ் ஓப்பனிங் ஆன் ஃபோம் ஆஃப் பெரிலியஸ் சீஸ் இன் ஃபியரி லேண்ட் ஃபோர்லோன். ஸோ இந்த மியூசிக் வந்து எங்கெங்கெல்லாம் ஒழிச்சிருக்கும், இந்த மியூசிக்லாம் நிறைய மேஜிக்கல் கேசமென்ஸ்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இந்த பறவையோட பாட்டு. அதே மாதிரி நிறைய இந்த பறவையோட பாட்டு வரும்போது நிறைய ஃபோம், கடல் கரையில் பெரிலியஸ் சீஸ்லாம் இந்த பாட்டு, நைட்டிங்கேலோட பாட்டு ஒழிச்சிருக்கும். அதே மாதிரி ஃபியரி லேண்ட்ஸ் ஃபோர்லோன், யாருமே போகாத லேண்ட்லையும் இந்த பாட்டு ஒழிச்சிருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து லாஸ்ட் ஸ்டான்ஸால பார்த்தோம்னா ஃபோர்லோன். ஃபோர்லோன் என்னதுங்க, அமைதியின் இடத்துல. ஃபோர்லோன் the very word is like a bell to call me back from thee to my soul self. ஸோ பறவையே போதும், நான் உங்க கூட பயணம். சொல்லுங்க. வெரி வேர்ட் தான் சார், WORD வேர்ட். நான் வார்டுன்ட்டேனா? ஸோ ஃபோர்லோன் த வெரி வேர்ட் இஸ் லைக் எ பெல். இப்போ அந்த வேர்ட் வந்து எப்படி இருக்குங்களா, தனிமையான வேர்ட் மாதிரி இருக்கான் நைட்டிங்கலோடது. அந்த பெல் அடிக்கிற மாதிரி இப்போ அடிச்சு, என்ன பெல் அடிச்சோடனே அந்த திடீர்னு தூக்கத்தில் அலாரம் அடிச்சா எப்படி நினைவு எந்திரிச்சுக்குவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த நைட்டிங்கலோட சாங் வந்து என்னை மறுபடியும் என்னோட பழைய செல்ஃபுக்கு இப்போ வந்து என்னை மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணிடுச்சு அப்படின்றாங்க. அடியூ த ஃபேன்சி கேனாட் சீட் ஸோ வெல். எப்படி நம்ம வேர்ட்ஸ்வர்த்தோட சாலிட்டரி ரீப்பர்லையும் கால்ட்ரிட்ஜோட ஜனாடூலையும் திடீர்னு அவர் பழைய செல்ஃபுக்கு, அந்த ஜனாடூலாம் பாதியிலே நின்ன மாதிரி இருக்கு, இப்போ அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பை காட்டுறாரு நைட்டிங்கேல். ஓகே, நான் மறுபடியும் பழைய நிலைக்கு திரும்புகிறேன், ஸோ அதனால பாய் அப்படின்னு சொல்கிறார். அடியூனா பாய் சொல்கிறாரு. த ஃபேன்சி கேனாட் சீட் ஸோ வெல். இந்த மாதிரி இமேஜினேஷன் வந்து என்னை சீட் பண்ண முடியாது. ஆஸ் ஷீ இஸ் ஃபேம்டு டு டூ டிசீவிங் எல்ஃப், adieu thy plaintive anthem fades past the near meadows over the still stream up the hillside, and now it is buried deep in the next valley glades. Was it a vision or walking dream? Fled in that music, do I wake up or sleep? ஸோ கடைசியாக அந்த நைட்டிங்கேலோட இமேஜ் அப்படியே மறைஞ்சிக்கிட்டே போதான். இப்போது அவர் ரொம்ப குழப்பமாக இருக்கார். நான் இப்போ ட்ரீமில் இருக்கேனா, இல்லை முழிச்சிருக்கேனா, இல்லை தூக்கத்தில் இருக்கேனா, கனவுல இருக்கேனான்னு தெரியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கனவு, அந்த விஷன் எல்லாம் மறைஞ்சு போயிட்டுருக்கு. நான் இப்போ எல்லாத்தையும் பார்க்குறேன், மெடோஸை பார்க்குறேன், அதே மாதிரி அப்படியே ஸ்டில் ஸ்ட்ரீம், நகராத நீரோடைய பார்க்குறேன், ஹில் சைடை பார்க்குறேன், எல்லாத்தையும் பார்க்குறேன், வேலிஸை பார்க்குறேன், எல்லாமே மறைஞ்சு போய்கிட்டே இருக்கு. நான் இது எல்லாமே என்னோட கனவா, எல்லாமே நான் கற்பனை பண்ணிட்டு இருக்கேனா, அல்லது தூக்கத்தில் நடந்துட்டு இருக்கேனா, இதெல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டே இது எல்லாத்தையும் பயணம் பண்ணிட்டு இருக்கேனா. அந்த மியூசிக்கும் அப்படியே அமைதியாயிருச்சு, மியூசிக்கும் போயிடுச்சு. டு ஐ வேக் ஆர் ஸ்லீப். நான் இப்போ முழிச்சிருக்கேனா,
இல்லை தூங்கிட்டு இருக்கனா, இன்னும் கனவுல தான் இருக்கனா அப்படின்னு ஒரே குழப்பமான ஸ்டேட்டில் இந்த போயம் முடிக்கிறாரு. ஸோ நைட்டிங்கேல் எப்படி வேர்ட்ஸ்வர்த் வந்து ஒரு கேர்ளோட சாங்கை பற்றி சொன்னார் எங்கே சாலிட்டரி ரீப்பரில், கால்ரிட்ஜ் வந்து ஜனாடுல டேம்சலோட சாங்கை வந்து சொல்கிறாரு. இவர் வந்து பார்த்தோம்னா நைட்டிங்கேலோட சாங்கை வந்து ரசிச்சுக்கிட்டு ஏர்த் அப்படியே ஹோல் ஏர்த்தையும் அப்படியே ரசிச்சுக்கிட்டே ட்ராவல் பண்ணுறாரு. சரிங்களா? ஸோ அதுதான் ஓ டு நைட்டிங்கேல். ஸோ ஓ டு நைட்டிங்கேலில் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டான்ஸாலையும் 10 லைன்ஸ், மொத்தம் 8 ஸ்டான்ஸாஸ் இருக்குது. இதில் ஃபுல்லாக வந்து இமேஜினேஷனை ஃபில் பண்ணி இந்த போயம் வந்து எழுதியிருக்காரு. ஸோ தட் இஸ் ஆல் அபவுட் த போயம் ஓ டு நைட்டிங்கேல். ஸோ எல்லாமே